Hi friends, welcome back to channel Vinod's Kitchen. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா கொள்ளு ரசம். கொள்ளு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதே சமயத்துல weight lossக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த கொள்ளு வச்சு நம்ம ரசம் எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் press பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொள்ளு எடுத்துருக்கேன். இது வந்து ஒரு 1 நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது நல்லா பொரிஞ்சு வரும். கொள்ளு வந்து நல்லா ஷைனிங் ஆகும். பாருங்கள், நல்லா ஷைனிங் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை 4 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. 2 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. இதோட 6லேருந்து 7 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து பூண்டு தக்காளியோடு சேர்த்து வெங்காயத்தையும் அரைச்சிப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி வதக்கி தான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதே மாதிரியே நீங்களும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை வந்து கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இந்த கொள்ளு சேர்க்கறதுனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. ரசம் வந்து நல்லா கொதித்து வரக்கூடாது. நல்லா நுரைச்சி வரும்போதே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்ல ஓரங்களில் பபிள்ஸ் வருது, நல்லா நுரைச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சளி இருமல் பிரச்சனை இருந்தால் கூட இந்த கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும்போது சரியாயிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொள்ளு ரசம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.